ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு அவர் சேனல். கோயம்புத்தூர்லேருந்து ஒன் டே ட்ரிப் போகக்கூடிய இடத்த தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்றைக்கி வீக்கெண்ட் ஆச்சு, ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நம்ம போன இடம் தான் வைதேகி ஃபால்ஸ். பட் ஃபால்ஸ்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் இந்த டிரைவ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஆன் அ வே பேக் நம்ம நரசிபுரம் மல்டிஸ்டெப் வாட்டர்ஃபால்ஸும் போனோம். பட் அங்கேயும் தண்ணி இல்லாதனால நம்மளால் குளிக்க முடியல. பட் இந்த டிரைவ் ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஆனால் இதெல்லாம் விட இந்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வைதேகி ஃபால்ஸ் கிட்ட தங்கியிருந்த ஒருத்தவங்கள்ட்ட நம்ம பேசின விஷயங்கள், அந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சில் என்ன மாதிரியான அனிமல்ஸ் எல்லாம் இருக்குது, அப்படி அனிமல்ஸ் வரும்போது நம்ம என்ன மாதிரிலாம் எஸ்கேப் ஆகலாங்கிற வழி தான் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க கொடுத்த டிப்ஸை கேட்கலாம் வாங்க. யானை வந்தால் என்னங்கம்மா பண்ணணும்? யானை வந்தால் உங்கள் கையில் இருக்காது உணவு பொருளெல்லாம் ட்ரெஸ்ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வீசிட்டீங்கன்னா, அதுக்கு ஆணைக்கு வந்து சைடில் தானே கண்ணு இருக்கும். இப்படி வீசிட்டீங்கன்னா அதை இதுதான் மனுஷன்னு நம்மளுக்கு எதுக்காக வந்ததுன்னு அது பிதட்டும். அது பிதட்டது கூட உங்களுக்கு தகுதியும் இருந்து திறமை இருந்தோ அந்த பதவிக்க வரக்கூடாது. அந்த வந்து நடுக்கம் வரக்கூடாது, நெஞ்சுக்குள்ளே கடுக்குன்னு பயக்கக்கூடாது. எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஓட முடியுமோ. ஆனால் ஆணைக்கிட்ட வந்து இறக்கத்தில் போகக்கூடாதுன்னு, இறக்கத்தில் தான் போகணும். ஆமாம், இப்படி இறக்கத்தில் போனோம்னா அதை என்ன பண்ணுதுன்னா தும்பிக்காய் பூமியில் முட்டும். அதனால அவ்வளோ சீக்கிரம் இறங்காது, நெத்து குத்தலாம். ஓகே. நாகபாம்பு முடிக்கிட்டு வந்ததுன்னா மேட்டில் ஆகணும். என்ன பாம்பு அது? நாகபாம்பு. நாகபாம்பு. ஐயோ, இப்படி மேட்டில் ஏறினோம்னா அது வந்து இப்படி நெளிஞ்சு தானே வருது நாகபாம்பு. அப்போ அதை என்ன பண்ணு, நேரம் நாம மேலே ஏறிட்டோம்னா அதுகிட்ட தப்பிச்சுக்கலாம். கதடை கிட்ட தப்பிக்கணும்னா இப்படி பண்ணணும். இப்படி வீடியோ எடுக்கிறதுனால ஆடமானேங்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, குடும்பமெல்லாம் பார்ப்பாங்கல்ல. இப்படி இப்படியே அது அது இப்படி இப்படின்ட்டு பார்த்து மின்னத்தாங்கால இப்படி வச்சுக்கிட்டு போதும். நாமளும் அதுக்கு தகுந்த மாதிரி ஆயிட்டு கொடுக்கணும். அதுக்காக நம்மளை காப்பாற்றிக்கணும். பின்னாடி கல் இருக்குதா, டீலாப் இருக்குதா, பின்னாடி போகணுமா, இப்படி இப்படி ஆடிட்டு அப்படி பண்ணணும்னா இப்படி இப்படிங்கணும். அப்படி பண்ணிக்கிட்டே போனா அதை என்ன பண்ணு, அது டான்ஸ் கொடுக்கறாங்க நம்மளுக்கு, அதை நினைச்சுக்கிட்டு இப்படி பண்ணு. அது ஏதோ ஒன்று மின்னத்தாங்கால தூக்கிக்கிட்டு கொள்ளுங்க. அப்போ நாம இப்படி பார்த்துக்கிட்டு இருந்து அப்போ கலட்டிக்கு வந்து தீக்குச்சி வச்சு போட்ட பையனுக்கு. தீக்குச்சியா? லைட்டர் கூட இல்லையே. தீக்குச்சி அப்போ பக்கத்தில் வச்சுக்கணுமா? லைட்டரும் கூட இல்லாமல் எப்படி நீங்கள் வெளியில் வர வேண்டிய செல்ஃபோன் இருக்குது அந்த. சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. ஆனால் ஒன்று, இந்த சென்னாய் ஒன்று, ஐயோ வரிசையா பயமுறுத்து நரி இருக்குது பாத்தீங்களா? நரி என்ன பிரச்சனை? நரி தான் கத்துனா ஓடிடாது. கத்துனா ஓடும் தம்பி. என் பையனை என் வீட்டுக்கிட்ட கத்தி இருக்கதேன். இப்படி மரம் வந்து இந்த மாதிரி டேப்பலா இருக்கிற மாதிரி பெரிய பெரிய மரம் சோழக்குள்ள படுத்து இருக்காது, அட்டை பூச்சி விட்ட மாதிரி. நீங்க படத்துல பார்த்து இருப்பீங்க, சர்க்கீஸ்ல பார்த்து இருப்பீங்க, நேர்ல பார்த்து இருக்குமா? நீங்க ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட் வா. இப்படி படுத்து இருக்கும், டேப்பலா இருக்கிற மாதிரி படுத்துட்டு இருக்கும். இப்படி பார்த்துக்கிட்டே படுத்துட்டு இருக்கும். இப்படி இப்படி படுத்துக்கிட்டே இருக்கும். உயிருள்ள ஜீவனம் எது போனாலும் அது பிடிக்க ட்ரை பண்ணும். அது எட்டி குதிச்சோம்னா இங்கேருந்து ஜம்ப் பண்ணுச்சுன்னா அந்த போர்டு ரோடுமெல்லாம் போகாது, ஒரு சும்மா அது அவ்வளோ ரோடு மேலே எட்டி குதிக்கும். அப்பா நம்ம குனிஞ்சிடலாம், நம்மளை தாண்டி குதிச்சிடும். ஆணையங்குடி 6 அடிக்கு அந்த பக்கம் தான், ஒரு 8 6 அடிக்கு இவ்வளோதான் வைக்கி. நரி வந்து 8 அடி பாயுமா. அது பொய்யெல்லாம் இங்கேருந்து எட்டி குதிச்சுது அங்கே பாய். ஆனால் அப்படியெல்லாம் அது பாயாது. நரி வந்து சொல்லுவாங்களே, நரி முகத்தோட முழிச்சே எங்கேயோ நரி ஜென்மமாக இருக்குதுன்னு. பிடிச்சா இந்த கறி பிடிக்கும், இல்லாட்டி இந்த கறி பிடிக்கும் தம்பியும். ஐயோ, நீங்க சொன்னீங்கல்ல, இல்லை சொன்னீங்கல்ல நரிக்கு ஜம்ப் பண்ணி நம்மளை ஜம்ப் பண்ணி அக்கட்ட போயிடும்னு. அது எட்டி குதிக்கும் போதான் நம்ம மேலதான் குதிக்கும், இல்லாட்டி இங்கதான் பிடிக்கும். ஆடானாலும் மாடானாலும் மனுஷனானாலும் எந்த மானை பிடிச்சாலும் எந்த உயிருள்ள ஜீவனை பிடிச்சாலும் அப்பதான் அது ஓட முடியாதுன்னு அதுக்கு மனசாட்சியே சொல்லி கொடுத்துருக்க மாட்டேங்குது. நான் எங்க ஆட்டுகளையே கொடுத்தது அந்த மாதிரி அந்த நரிக்கிட்ட வந்து அந்த ஒரு பழக்கம் உண்டு. ஓகே, வேற ஏதாவது இருக்குங்களா உள்ள? பயமா இருக்குது, வேற மலைப்பாம்பு இருக்குது. மலைப்பாம்பா? அப்ப எல்லாமே இருக்குங்க. மலைப்பாம்பும் நம்மள முங்கிடுமா? இவ்வளோ பேர் ஆளை முங்கிடுமா? முங்கிடும். எனக்கு ஒரு 7 to 9 வயசு இருக்கு. வடக்கு மலையில் ஆனை கட்டி எனக்கு எதிர்பட்டேன். அதுக்கு மேலே ஈட்டியால் சொட்டின்னு ஒரு இடம். அதில் வந்து இடி விழுந்த பாறையில் வந்து இப்படி சந்து ஆளை உள்ள இறங்குற மாதிரி
அந்த சந்துக்குள்ளே இருந்ததும் வக்கனா மரத்தில் குடி இருக்கும். சந்துக்குள்ளே போய் படுத்துக்கும். அங்காமே அந்த ஆட்டை நல்லா வெட்டி பார்த்துக்கு ஒரு 10 கிலோ பாது பொட்டைக்குட்டி தான் முழுங்கி போடுச்சு. முழுங்கினதை பார்த்துக்கிட்டோம். ஒரு 5-6 பிள்ளைக்கு ஓட்டிகிட்டு போய் அந்த பசங்க பிள்ளைகள்லாம் நாங்கள் வந்து சொல்லி இது அதுக்குள்ளே இறங்க முடியாமல் அந்த குட்டி முழுங்கி வயிற்றுல இருந்து நாங்கள் போய் சொல்லி அன்னைக்கு வர முடியாமல் மறுநாள் போய் கபது எடுத்துகிட்டு போய் அதை கட்டி இழுத்து கொண்டு வந்து அந்த வவுத்து கிழிச்சு எடுக்கும்போது அந்த குட்டி கொஞ்சம் அந்த உசு இருந்தது ஆட்டுக்குட்டிக்கு. அப்புறம் அந்த குட்டியை அறுத்து எல்லாம் கழுவி அறுத்து அந்த ஆட்டுக்குட்டியும் கறி போட்டு சாப்பிட்டா எல்லாருமே நாங்களும் தான் சாப்பிட்டோம். அவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாற்றி ஏதோ குட்டியை வளர்ப்பீங்கன்னு பார்த்தேன். கறி போட்டு செஞ்சுட்டீங்க. வளர்த்துருக்க தாங்காது. அங்கங்க எறும்பு நொறிஞ்சு இருக்கும். அப்புறம் அந்த பாம்பை வெட்டி காய்ச்சி எண்ணெய் காய்ச்சி எல்லாம் எடுத்துட்டு போட்டாங்க எல்லாம் பண்ணாங்க. நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றி. ஓகே, பார்க்கலாமா? கியூட்டில் அவங்கள்ட்ட பேசிட்டு அப்படியே இந்த நரசிபுரம் மல்டிஸ்டெப் வாட்டர்ஃபால்ஸில் தண்ணியே இல்லைனாலும் பரவாயில்லன்னு ஓடுற தண்ணியில் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு ஜாலியாக வீடு வந்து சேர்ந்தோம். வந்தவங்க அப்படியே போயிருக்கலாம், ஆனால் நின்று நம்மளை பத்திரமா இருக்க சொல்லிட்டு போகிற மனசு இருக்கே. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்டோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் இட்ஸ் பை ஃப்ரம் அஸ்.